இன்னைக்கு நம்ம மெகிலன் சேனலில் பிளைண்ட் கேமை பற்றி பார்க்க போகிறோம். 3 பேரும் இப்போ வந்து ரெடியாக உட்காந்துருக்காங்க. இப்போ வந்து 2 பேத்துக்கு வந்து நம்ம கண்ணை கட்ட போகிறோம். வாங்க கேம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இப்போ கண்ணை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜூனியா கண்ணை கட்டு. டே கண்ணை கட்ட சொன்னால் மூக்கை கட்டிகிட்டு இருக்க. அழகாக நீட்டாக கட்டி விட்றா. உன் தங்கச்சின்னு சொல்லி கண்ணு தெரிகிற மாதிரி கட்டிடாத, என் தம்பி ஏமாத்திடாத. சரி சரி சூப்பராக கட்டுங்க கட்டுங்க. சுற்றிக்கு இது விடணுமா? சரி அது எதுவும் தேவையில்லையாம்மா? பரவாயில்லையே, ஒன்று கட்டினோன்னே ஒன்று கரெக்டாக அழகாக கட்ட ஆரம்பிக்கிறியே. பாடா பாடா, இவளுக்கு மட்டும் நல்லா அழுத்தி அழுத்தி கத்துறா. சூப்பர் சூப்பர் சூப்பர். கட்டியாச்சா? வா 1 2 3 சொல்லி காமி, தெரியுதா இல்லையான்னு பார்ப்போம். சொல்லு. எனக்கு தெரிய மாதிரி சொல்லுங்கப்பா. ஓகே ஓகே. அந்த பொண்ணுக்கு 2க்கு மேலே தெரியாது. 1 2 3ல சொல்லு சொல்லு. ஓகே சூப்பர், எல்லாம் கரெக்டாக சொல்கிறா. இவன் எந்த ஸ்கூலில் படித்தான்னு தெரியல. பாரு, அவளுக்கு மட்டும் 2 கேட்டா, பையன்றனால 3 கேட்குறா. இதில் கூட எப்படி? ஓகே ஓகே போதும் விடு, அவனுக்கு கண்ணு தெரியலன்னு தெரியுது. சரியா? சீக்கிரம் போய் ஓடி போய் எடுத்துலாம் பார்க்கலாம். எல்லாம் போகிறாங்க, திங்ஸ் எடுக்க போயிட்டாங்க. உள்ளார என்னமோ தொலாவுறாங்க. திங்ஸ் எடுக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் தொலாவுறாங்க. இவங்க 2 பேர் பாவம் அப்பாவியாட்ட 2 உட்காந்துருக்குங்க. அதெல்லாம் நம்ம கனிஷ்காவுக்கு சிரிப்பே தாங்க முடியல, அந்த அளவுக்கு சிரிப்பு வருது. இது பாருங்க, எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சோம்னா ஒரே ஒரு திங்ஸை மட்டும் கையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு என்னமோ கூட்டி வர்றவளாட்ட போய் நிற்கிறா. இருமா இருமா, நான் சொல்கிறேன் எந்த திங்ஸை ஃபஸ்ட்டு வைக்கணும்னு நான் சொல்கிறேன். பொறுமையாக இருமா. என்னம்மா திங்ஸ் எல்லாம் ரெடியா? சரி ஆரம்பிக்கலாமா? சரி, ஜீவனியா விருப்பப்படி ஃபஸ்ட்டு ஒரு திங்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கா. அது அவங்க தங்கச்சி கடையில் கொடுக்கணும்னு நினைக்கிறா. அதையே கொடுத்துடலாம். சரியா? சரி, இப்போ அந்த திங்ஸ் எல்லோரும் பார்த்துக்கிட்டிங்களே. ஜூனியர் நல்லா காட்டு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நல்லா காட்டு, எல்லோரும் நல்லா பார்க்கட்டும். உன் தங்கச்சி உங்கள் அக்கா காட்டிடாத. சரி சரி, உன் தங்கச்சி காட்டிடாது. ஓகே, திங்ஸை கூட கண்டுபிடிக்கிறாளான்னு பார்க்கலாம். நல்லா சாப்பிட்டு பார்த்து பொறுமையாக சொல்லுமா. சரியா? என்ன திங்ஸ்னு ஒரு அவசரம் இல்லை, நல்லா சாப்பிடு. வெரி குட், சூப்பர், நல்லா கண்டுபிடிச்சிட்டாலே. எல்லாம் கிளாப் பண்ணுங்கப்பா. ஓகே, அடுத்த நம்ம கார்த்திக் அடுத்த திங்ஸை கொடுத்துடலாமா? என்னன்னு கொடு. கார்த்தி சாப்பிட்டு பார்த்து சொல்லட்டும். கார்த்தி நல்லா சாப்பிடு. ஸ்மெல்லிலேயே கண்டுபிடிப்பாராமா. வெரி குட், நல்லா கண்டுபிடிச்சிட்டானே, அடிச்சே வைக்கல. வெரி குட், சூப்பர் சூப்பர். அடுத்த திங்ஸ் என்ன எடுத்துகிட்டு வரலான்னு இருக்கீங்க மேடம்? சரி யோசிக்கலாம், நான் போ, அதையும் நானே சொல்கிறேன். திங்ஸை என்கிட்ட காட்டிட்டு அப்படின்னு வந்து அவகிட்ட கொண்டு போ. ஓ, இதை கொடுக்கலான்னு இருக்கீங்களா? ரொம்பவே நல்ல திங்ஸு, சாப்பிட்ற மாதிரியான ஒரு பொருள். கொடு கொடு, சாப்பிட்டோம். ரொம்ப பசியாக வேற இருக்கா. நிறைய கல் சாப்பிட்ருப்பாளாட்டு இருக்கா. அதை தொட்டோனே கண்டுபிடிச்சிட்டா. சூப்பர் சூப்பர், கிளாப் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம கார்த்திக்கு கொண்டு போய் கொடுங்க. இவர் தொட்டே கண்டுபிடிக்கிறாள். சூப்பர், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. குக்கிங்ல ஏதோ இருப்பானாட்டிருக்கு. அடுத்த திங்ஸ் எடுக்கலாமா? கரெக்ட் கரெக்ட், உருளைக்கிழங்கே தான். உருளைக்கிழங்கே தான். அடுத்த 2 திங்ஸையும் நல்லா காட்டு ஜீவன்யா. சூப்பர். இது என்னன்னு தெரியுதா? இதை வந்து நம்ம தோற மூக்கால கண்டுபிடிக்கிறாங்க பார்த்தீங்களா? அவருக்கு தான் கண்டிப்பாக கொடுத்து கண்டுபிடிக்க சொல்லணும். கண்டுபிடிக்கிறாரான்னு பார்க்கலாம். இதை கண்டுபிடிச்சிட்டாருன்னா இவராட்ட ஜீனியர் வந்து யாருமே இருக்க மாட்டாங்கன்னு ஒரு அர்த்தம். அந்த அளவுக்கு சாப்பாட்லேயும் மூழ்கி இருக்காருன்னு கூட அர்த்தம்னு வச்சுக்கலாம். பார்க்கலாம் கண்டுபிடிக்கிறாங்களான்னு. இப்போ திங்ஸை கொண்டு போகிறாங்க.
ஃபஸ்ட்டு நம்ம பாப்பா கையில் கொடுக்குறாங்க. கனிஷ்கா திங்ஸை பார்த்து சொல்லி பார்க்கலாம். வெரி குட் வெரி குட் சூப்பர்மா. அடுத்தா வந்து நம்ம சாருக்கு திங்ஸ் போகுது. எவ்வளோ ஆர்வம்னு பாருங்க அதை கண்டுபிடிக்கிறதுக்கு. பச்சை மிளகாயா? எப்பா பச்சை மிளகாய் இப்படியா இருக்கும்? கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்து சொல்லுப்பா. கண்டுபிடிங்கப்பா. நம்ம கார்த்தினால கண்டுபிடிக்க முடியல இந்த திங்ஸ் என்னன்னு. இதை வந்து நம்ம பாப்பா கையில் கொடுத்து அவளாச்சும் கண்டுபிடிக்கிறாளான்னு பார்க்கலாம். 2 பேர்னாலையும் கண்டுபிடிக்க முடியாட்டி இந்த திங்ஸ் என்னன்றதை நம்மளே சொல்லிடலாம். சரியா? இந்த திங்ஸ் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். திங்ஸ் வந்து ஜீவனியா வந்து திரும்ப ஒன்று வாங்கிட்டு வரா. பாப்பாட்ட கொடுக்குறா. பாப்பா நீயாச்சும் நல்லா சாப்பிட்டு பார்த்து சொல்லுமா. எப்படிமா இருக்கு? கத்திரிக்காய். அப்புறம் முருங்கைக்காய் இல்லையா? கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சா இல்லையா 2 பேத்துனாலையும்? டேஸ்ட் எப்படி இருந்துச்சு கார்த்தி? கொஞ்சம் புளிப்பு மாதிரி இருந்துச்சு. புளிப்பு. அப்புறம் காரம்? அது கொஞ்சம் லைட்டா இருந்துச்சு. லைட்டா இருந்துச்சா? தெரியல என்னன்னு எனக்கு. சரி நல்லது. கத்திரிக்காய் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அது கத்திரிக்காய். ஆமாம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருச்சு கத்திரிக்காய்ன்றத. சூப்பர். பாப்பாக்கு எல்லாருமே ஒரு கிளாப் பண்ணுங்க. பாப்பா தான் சாப்பாட்டு ராமன்றதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. நீ என்னவோ சொல்லிட்டு இருந்த கனிஷ்கா, என் காதில் விழுகலை. திரும்ப சொல்லுவியாம்மா? காதில் விழுந்துச்சாம்மா ஜீவன்யா? திங்ஸை கொண்டு வர சொன்னா நீயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு திங்ஸ் கொண்டு வந்து கொடுப்ப? சீக்கிரம் கொண்டு போய் பார்க்கலாம் முடிஞ்ச அளவுக்கு. காக்கான திங்ஸும் நம்ம கார்த்திகான திங்ஸும் போது ஜீவனியா போய் கொடுக்கு. ஜீவனியா கனிஷ்காக்கு அம்மா தொட்டு மெல்லமாக சாப்பிட்டு பார்த்து என்ன பொருள்னு சொன்னால் போதும். ஒரு அவசரமும் இல்லை. சூப்பர் சூப்பர். கிளாப் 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 கிளாப். சரி நம்ம கார்த்திகான திங்ஸை கொடுங்கப்பா. என்னது? சாப்பிட்டு பார்த்து சொல்ல. அது நாங்களே சொல்லிடுவோமே. மிளகாய் இல்லையே அது. ஏமா மிளகாய கொடுத்த? நான் சாம்பார் தூள் தானே சொல்லி மிளகாய் தூள் பழி வாங்கிட்டு எப்படியோ உன் தம்பிய. சரி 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 விடுங்க விடுங்க விடுங்க. நான் சாம்பார் தூள் தான் கொடுக்க சொன்னேன். ஆக்சுவலாக அது காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு. உங்கள் அக்கா தான் உனி பழி வாங்கினோம். பாவு கொஞ்சம் தண்ணி கொடுத்துருங்கப்பா 2 பேத்துக்கும். ஜீவனியா கொஞ்சம் வேண்டாம் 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 தண்ணி வேண்டாம் தண்ணி வேண்டாம். அதுக்கு போனால் நம்ம வேறு திங்ஸை கொடுத்து அவங்கள சமாதானப்படுத்தலாம். அடுத்த திங்ஸை வந்து காட்டுறாங்க. இது என்ன திங்ஸ்னு கொஞ்சம் பக்கத்தில் போய் காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கே கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். எனக்கே கன்ஃபியூஸ் ஆச்சு ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லாம் உருகி போய் அப்படி இருக்கிறதுனால அப்படி இருக்குது. சரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார்த்திக் வந்து அந்த திங்ஸை வந்து கொடுக்குறோம். சாப்பிடு கார்த்தி. சூப்பராக இருக்கும். நிறையா சாப்பிடு. வேண்டிய அளவு சாப்பிடு. உனக்கோசரமே கொண்டு வந்த திங்ஸு. கவலைப்படாமல் சாப்பிடு. ஒன்றாகாது. ஒன்றும் இல்லை. சூப்பராக இருக்கும்டா. மிஸ் பண்ணிடாத. வாயில் வச்சு பார்த்து தான் நீ எதாக இருந்தாலும் சொல்லணும். கர்மன்ற அளவுக்குலாம் இல்லை. பாரு பூனைக்குட்டி பாரு. ருசி அறிஞ்சோன்னு எப்படி சாப்பிடுதுன்னு பாரு. பணம் கேட்கண்டா. பணம் இல்லைம்மா. இல்லை நாட்டு சர்க்கரையா? நீ கேட்கா தம்பி. நீ ஒரு ஆன்சரை சொல்லு. டேஸ்டாக இருக்கிறதுனால திங்ஸ் என்னன்னு தெரிஞ்சால் கூட சொல்லாமல் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அந்த அளவு டேஸ்ட்டு. தம்பி இப்போ நீ சாப்பிட வரல, கண்டுபிடிக்க வந்திருக்க. கரெக்ட். வெரி குட். சூப்பராக கண்டுபிடிச்சாச்சு. கிளாப் பண்ணிடுங்க எல்லாரும். சரி சாப்பிட்டுக்கோ. இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டதுக்கோசரம். என்னதுக்கா? லாஸ்ட்டாக கொடுத்துக்கலாம். வாங்கிட்டு வந்துரு. போதும். கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த வந்து பாப்பா கொடுத்துடலாம். பாப்பா வேற நமக்கு என்ன கொடுப்பாங்க? அண்ணனுக்கு மட்டும் இனிப்பாக கொடுத்துட்டாங்களே, நமக்கு எதுவும் இனிப்பாக தர மாட்டாங்களான்னு யோசிச்சுட்டு இருக்கு. அதனால் பாப்பாவை ஏமாற்றக்கூடாதுன்னு ஒரு எண்ணத்தினால
பாப்பாவுக்கு அந்த மாதிரி திங்ஸே கொடுக்கலாம். 2 பேரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அதனால் அந்த மாதிரி திங்ஸை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். போய் கொடுமா. சக்கரை தான் கடிக்கிற சவுண்ட் கேட்குறியா? குடலாம் கற்கண்டு சூப்பர். வேண்டிய அளவு எடுத்துக்கோமா, அப்புறமேலாம் கிடைக்காது. சரி நீயே சாப்பிடுடி. சரி 2 பேரும் எல்லாரும் ஷேர் பண்ணி சீக்கிரம் சாப்பிட்டுட்டு பிளேட்டை கொடுப்பீங்களாமா? தட்டை வச்சுக்கிட்டா பாப்பா கொடு. கொடு. பாப்பாவுக்கு வந்து அடுத்த திங்ஸ் போகுது. இது ஒரு மாவு பொருள். நானே வந்து குழு கொடுத்துட்றேன். கண்டுபிடி சாமி. ஐயா பாப்பா அழுகிறா. வெரி குட் சூப்பர். கார்த்திக் கொடுக்குற திங்ஸு பக்கத்தில் போய் காட்டு, பக்கத்தில் போய் எடுத்துக்கோ. ஓகே போய் ஜீவனியா கொடு கார்த்திக்கு. கார்த்தி டேஸ்ட் எப்படி இருக்கு கார்த்தி? பிடிச்சிருக்கா டேஸ்டெல்லாம்? கொஞ்சமாக சாப்பிடு கார்த்தி. என்ன தம்பி பண்ணுற? இது என்ன சோடாப்பா? வெரி குட் சூப்பர். உண்மையிலேயே பரவாயில்ல கார்த்தி, நீ எங்கேயோ போயிட்ட சாப்பிட்றதுல. கரெக்ட் கரெக்ட் சோடாப்பே தான். நம்ம பாப்பா வந்து என்ன எடுக்கிறோன்னு ஆர்வ கோளாறுல பின்னாடியே கண்டுபிடிக்கிறோன்னு வந்தால் ஒரு பொருளை தான் கண்டுபிடிச்சிருக்கா என்ன கொண்டு வந்தேன்னு. இந்த திங்ஸ் வந்து கனிஷ்கா 2 பேத்துக்குமே நாங்கள் கொடுக்க போகிறோம். 2 பேருமே ஒட்டுக்கா வந்து இந்த திங்ஸ் என்னன்றதை கண்டுபிடிக்க போகிறாங்க. ஆளுக்கு ஒன்று கையில் கொடுமா. முருங்கைக்காயா? வெரி குட் கண்டுபிடிச்சாச்சு. இதில் வந்து நம்ம கனிஷ்கா கொஞ்சம் லேட் ஆகிட்டாங்க. சரிப்பா திங்ஸ் வந்து கொஞ்சம் பெருசு ஒன்றும் சின்னது ஒன்றும் கொடுத்து என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்களான்னு நம்ம பார்த்துடலாம். திங்ஸை காட்டுமா அம்மா, திங்ஸை காட்டிட்டு போ. இந்த காய் வந்து என்னன்னு நாங்கள் பின்னாடி சொல்கிறோம். பாப்பா கையில் கொடுத்தாச்சு. சூப்பர் சூப்பர். கொஞ்சம் சாப்பிடுமா. உடச்சி தேங்காய் தான் முழுன்னு நாங்கள் கொடுத்துருக்கணும். நாங்கள் அப்படியே பிடிச்சிட்டு கொடுத்துட்டோம். திங்ஸ் என்ன கொடுக்குறதுன்னு தெரியாமல். என்ன காய் கண்டுபிடிப்பா. அப்போ 2 நிமிஷம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான். சுண்டைக்காயா? ஆமாம் சுண்டைக்காய் தான். சூப்பர் கண்டுபிடிச்சாச்சு. கரெக்டாக கண்டுபிடிச்சாச்சு. சரி இவ்வளோ நேரம் வந்து 2 பேரும் ரொம்ப கஷ்டப்பட்டு விளையாண்டனால விளையாட்டை வந்து சிறப்பாக கொண்டு போனதுனால எங்களுக்கு எந்த ப்ரைஸும் இல்லையான்னு கேட்டாங்க. சரி சின்ன பசங்க வேறு ஆசைப்பட்டுருச்சுங்களா, ஆனால் சின்னதாக ஒரு ப்ரைஸாக கொடுத்துடலாம். நம்ம அதையும் கண்ணை மூடிட்டே சாப்பிட்டு தண்ணி குடிச்சாங்கன்னா இந்த கேம் வந்து முடிஞ்சிடும். சரி 2 பேருக்கும் கொடுத்துட்டு வந்துருமா. ரொம்ப ஆசைப்பட்டாங்களே, கண்ணை மூடிட்டே சாப்பிட்டுட்டு என்னன்னு கண்டுபிடிக்கிட்டோம். கொடுத்தாச்சா என்ன திங்ஸ்னு? என்னப்பா சாப்பிட்றீங்க? போதுமா ப்ரைஸு? 2 பேர் சிறப்பாக செஞ்சீங்க அதனால. ஓகே சூப்பராக போச்சு நீ கேமு. போய் 2 பேர்த்து கண்ணையும் ஓப்பன் பண்ணி விட்ரு. கேம் வந்து ரொம்ப நல்லாவே விளாண்டாங்க, சிறப்பாக விளாண்டுட்டாங்க. முடிஞ்சளவு அவங்களால முடிஞ்சளவு திங்ஸ் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகே கண்ணு தெரியலையா? சரி ஓகே எல்லாம் நார்மலாக. ஓகே கேம் பிடிச்சிருந்துச்சா? சரி ஓகே எல்லோரும் வந்து தேங்க்ஸ் சொல்லிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த கேம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி நிறையா ஃபன்னியான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம மெக்லைன் சேனலை லைக் பண்ணி
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை பிரஸ் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். தெரிஞ்சுடுங்க. Thank you for watching. Watching. Bye. Okay, done. Super.